வேக்கம் கிளீனர் எல்லா வீட்லயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த வேக்கம் கிளீனர். நம்ம இல்லத்தரசிகள் மட்டும் இல்லாம கணவர்மார்களுக்கும் மெயினா வந்து இது தேவைப்படுது. அகோரா வேக்கம் கிளீனரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ல என்னென்னலாம் இருக்குதுன்றத பார்ப்போம். பவர் வந்து உங்களுக்கு 800 வாட்ஸ் கொடுத்துருக்காங்க. வோல்டேஜ் வந்து 230 வோல்டேஜ் வந்து இருக்கு. டஸ்ட் கெப்பாசிட்டி 0.8 லிட்டர் கொடுத்துருக்காங்க. இதோட வெயிட் வந்து 2.8 kg. இந்த வேக்கம் கிளீனரை நம்ம கையிலேயே வச்சு யூஸ் பண்ணனால வெயிட் வந்து நம்மளுக்கு கம்மியா இருக்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப பெஸ்ட் நினைக்கிறேன். பிரஷோட ஒரு ஹோல்டர் ஒன்று காமிச்ச பார்த்தீங்களா, அதை தான் நான் இதுல பிக் பண்ணியிருக்கேன். பல பொருட்களை வந்து இது கிளீன் பண்ணுறதுக்கு உதவும். ஃபர்னிச்சர் ஐட்டம், நாற்காலி, மேஜை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டு, சோஃபா, ஃப்ரேம்ஸு, சிலைகள்லாம், புக்கு, கம்ப்யூட்டரு, கார் இது போன்றதெல்லாம் வந்து கிளீன் பண்ணலாம். இந்த வேக்யூம் கிளீனரோட அன்பாக்சிங் ஃபுல் ரிவ்யூ அண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் ஆகிருக்கு. அதோட லிங்கை வந்து நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். வேணுன்றவங்க பாருங்கள். கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.